Hello friends, welcome back to our two videos. So இன்னைக்கு இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போறோம். இதான் வந்து பாத்தீங்கன்னா அன்பாக்ஸ் பண்ண போறோம். Sandisk Extreme 64GB ஒரு மெமரி கார்டு இது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா DSLR கேமரா அதுக்கெல்லாம் போடுவாங்க. சோ இந்த மெமரி கார்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வாங்கியிருக்கோம். சோ இத நம்ம அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்கு அப்படி சொல்லி பார்க்க போறோம். அதுக்கு அப்புறம் ஸ்பீட் என்ன இருக்கு அப்படி சொல்லி பார்க்கலாம். சோ இது ஸ்பீட் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பாத்தீங்கன்னா 150 MB வரைக்கும் நம்ம ஸ்பீட் வந்து கிடைக்கும் அப்படி சொல்றாங்க. சோ நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி அவ்வளவு ஸ்பீட் வந்து கிடைக்குதா, அதுக்கு அப்புறம் நீங்க இத வாங்குனீங்கன்னா இந்த கவர் எப்படி இருக்கும் உள்ள அன்பாக்ஸ் பண்ணி எப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு நினைச்சீங்கன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணினா கீழ இருக்கிற பெல் கிளிக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்கிற பெல் கிளிக் பண்ணா மூணு ஆப்ஷன் வந்து காட்டும். அதுல ஆல் செலக்ட் பண்ணி நம்ம போற நோட்டிபிகேஷன் வரும். இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இத வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். ஓகே, இதான் வந்து பாத்தீங்கன்னா பாக்ஸோட பேக்கேஜ் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து 4K Ultra HD ன்னு போட்டுருக்காங்க. Sandisk Extreme SDXC UHS-1 கார்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 64GB கான ஒரு மெமரி கார்டு. அதுக்கப்புறம் ஸ்பீடு வந்து பாத்தீங்கன்னா 150 MB வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து Sandisk அப்படின்னு சொல்லி அவங்க பிராண்ட் வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஓகே, நம்ம பேக் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்லாம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரைஸ் வந்து 2000 மேல போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பிரைஸ் இங்க வந்து கிடையாது. இப்போ நம்ம இதை வந்து பாத்தீங்கன்னா கவர் கட் பண்ணலாம். இந்த மெமரி கார்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர் இருந்துச்சு. ஸோ அந்த கவருக்குள்ள ஒரு சின்ன பாக்ஸ் இருக்கு. ஸோ அந்த பாக்ஸ்க்குள்ள தான் வந்து பாத்தீங்கன்னா மெமரி கார்டு வந்து சேஃபா கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம கவர் வந்து ஓப்பன் பண்ணலாம். அந்த கவர் வந்து சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணிட்டோம். ஸோ இப்போ வந்து பாருங்க நமக்கு இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த பாக்ஸ். ஸோ இந்த பாக்ஸ்க்குள்ள தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு 64GB வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மேல வந்து பாத்தீங்கன்னா கோல்ட் கலர்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சைனிங் லுக் வந்து கிடைக்குது. Sandisk Extreme 150 MB/s 64GB. ஓகே கைஸ், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அன்பாக்சிங். ஸோ நமக்கு பாக்ஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த விதமான யூசர் கைட்லாம் வந்து கிடைக்கல. ஒரே ஒரு உள்ள ஒரு பாக்ஸ் இருந்துச்சு. அந்த பாக்ஸ்க்குள்ள இந்த மெமரி கார்டு வந்துட்டு சேஃபா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கார்டு ரைட் வந்து இருக்கு. கார்டு ரைட் இன்சர்ட் பண்ணிட்டு இதோட ஸ்பீடு வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டிரான்சென்டோட கார்டு ரைட் வந்து இருக்கு. ஸோ அது நம்ம 64GB நம்மளோட அந்த SD கார்டு வந்து நம்ம இன்சர்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ தென் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம பிசியில் கனெக்ட் பண்ணிட்டு இது எவ்வளோ ஸ்பீடில் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ லைட்டும் எரியுது. ஓகே, இப்போ நம்ம பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துடலாம். ஓகே கைஸ், இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. ஸோ USB-D டிரைவ். ஸோ நமக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபுட்டேஜ்லாம் இருக்குது. இந்த பென்ட்ரைவோட கெப்பாசிட்டி வந்து பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 60GB கெப்பாசிட்டி. ஸோ பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 59.4GB கிட்ட வந்து நமக்கு கிடைக்குது. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைல் நம்ம காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ ஸ்பீடாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நம்மக்கிட்ட இந்த 2 வீடியோ ஃபைல் வந்து இருக்குது. ஸோ சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.5GB வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.12GB. ஸோ இப்போ நம்ம இதை காப்பி பண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்துடலாம். ஓகே கைஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்துட்டு 17 MB/s வந்து ஏறிட்டு இருக்கு. கண்டிப்பாக அது ரொம்ப ஹை ஸ்பீடு தான். ஓகே, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக வந்துட்டு 17 MB வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே வந்துருக்கு. ஓகே கைஸ், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நம்ம கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 17 MB வரைக்கும் வந்து பண்ண ஸ்பீடு வந்து மேக்ஸிமம் ஸ்பீடு வந்து கிடச்சிது. ஸோ 17 MB கீழேயும் போகல, 17 MBக்கு மேலேயும் வந்து போகல. ஸோ இப்போ நம்ம வந்து வேற ஒரு ஃபுட்டேஜ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த ஃபுட்டேஜோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 532 MB. ஸோ அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 MB கிட்ட காட்டுது. ஸோ இப்போ இதை நம்ம காப்பி பண்ணி எவ்வளோ ஸ்பீடில் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ சேம் அதே 17 வருதா, 17 MB/s வருதான்னு பார்க்கலாம். ஓகே, இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து ஆக போகுது. ஸோ நமக்கு அப்ராக்சிமேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 16 to 17 MB வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிட்டே இருக்குது. ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா வந்துட்டு இந்த ஃபைலை வந்து நம்ம பிசி காப்பி பண்ணால் எவ்வளோ ஸ்பீட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்மக்கிட்ட வந்து SSD வந்துருக்கு. ஸோ எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கலாம். கரண்ட்லி என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிஸ்க் வந்து இல்லை. ஸோ அதனால் செக் பண்ண முடியாது. ஸோ இப்போதைக்கு SSDயில் செக் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 18 MB/s வந்து கிடைக்குது. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஃபைலில் வந்து SD கார்டு காப்பி பண்ணும்போது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 16 to 17 MB/s வந்து ஏறிட்டுருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கருத்து அப்படின்னு சொல்லலாம். நமக்கு இன்னொரு சின்ன டெஸ்ட் வந்து பண்ணிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு வீடியோவாக இருந்தனால தான் கரெக்டாக 17 MB ஏறிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ தென் அதுக்கப்புறம் ஃபோட்டோ. ஸோ 2 மிக்ஸ் ஆகி வந்து இருக்குது. இதை நம்ம காப்பி பண்ணால் எவ்வளோ ஸ்பீடு வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் 406 MB.
ஸோ 406 MBக்கு ஜஸ்ட் நம்ம பேஸ் கொடுக்கலாம். ஸோ நம்ம ஃபோட்டோஸ்க்கு வீடியோஸ் காப்பி பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 14, 15 அப்படின்னு ரேட் இருக்குது. ஸோ இது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃபைல் வந்து கம்ப்ளீட் ஆகி வரும்போது நமக்கு இந்த ஸ்பீடு கிராஃப் வந்து கண்டிப்பாக வரும். ஸோ கைஸ் கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15, 16, 17 MB ஸோ இந்த 3க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பீடு வந்து கிடைக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஸ்பீடு வந்து உங்களுக்கு ஓகேனா நீங்கள் கண்டிப்பாக இந்த SD கார்டு வந்து வாங்கலாம். ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்துருப்பீங்க அதோட ஸ்பீடு வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 150 MB போட்டிருக்காங்க. பட் அது எந்த இடத்துல வந்துட்டு இவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி தெரியல. பட் நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஃபைல் வந்து நமக்கு இந்த SD கார்டு வந்து காப்பி பண்ணால் மேக்ஸிமம் வந்து 17 MB ஒரு செகண்ட் வந்து கிடைக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்பீடுன்னு எனக்கு தோணுது. ஃபர்ஸ்ட் நான் 17 MB வந்து ரொம்ப ஒரு ஓகே அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இதுக்குள்ள இருக்கிற ஃபைல் வந்து நம்ம SSD காப்பி பண்ணும்போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 15, 16, 17 அந்த மாதிரி மாறி கிடச்சி. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு அப்படின்னு சொல்லலாம். நமக்கு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 150 MB போட்டிருக்காங்க. பட் அந்த அளவுக்கு வந்து கிடைக்காது. ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக நான் டெஸ்ட் பண்ணும்போது எனக்கு வரலையா அப்படின்னு சொல்ல, நான் டெஸ்ட் பண்ண வரைக்கும் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 MB per second வந்து மேக்ஸிமம் கிடைக்குது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு வந்து வாங்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் வந்து இது ஒரு ஆஃப்லைன் ஸ்டோர் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ஆஃப்லைன் ஸ்டோரில் வந்து 1250 ரூபாய்க்கு வந்து வாங்கியிருந்தோம். ஸோ 1250 ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நமக்கு அந்த ஸ்பீடு வந்து இருக்குது. ஸோ அதுக்கு வேண்டியதாக ஒர்த்து. பட் மற்றபடி வந்து பார்த்தா ஸ்பீடு வந்து வேணாம் அப்படின்னு வச்சிங்கன்னா இதே 64 GB கம்மி ஸ்பீட் இருக்கிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். பட் இந்த எக்ஸ்ட்ரீம் வாங்குறதா இருந்தால் கண்டிப்பாக வாங்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 MB per second வந்து கிடைக்குது. அதுக்கப்புறம் நமக்கு பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்பாக்சிங் அப்படின்னு சொல்லலாம். இந்த மெமரி கார்டோட பை லிங்க் வந்து பார்த்தா டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு வச்சிங்கன்னா அது மூலம் வாங்கிக்கோங்க. இந்த மெமரி கார்டு பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. இந்த இடத்துல வர நம்ம லோகோ கிளிக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சைடில் வர 2 வீடியோ பார்க்கலாம் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல வீடியோ சந்திக்கிறேன். See you guys, bye. Have a nice day.